தல, எனக்கு தெரிஞ்சு இந்த உலகத்துல கடவுள்னு ஒருத்தர் இல்லவே இல்லை தல. ஏன் தல என்னாச்சு இப்படி சொல்ற? ஸ்ரீலங்கா பாத்தியா தல? எவ்வளவு மழை பெஞ்சு வெள்ளம் வந்து எவ்வளவு மக்கள், எவ்வளவு குழந்தைங்க எல்லாரும் இறந்துட்டாங்க தல. கடவுள் இருந்தா இந்த மாதிரி நடந்துருக்குமா? தல இந்த மாதிரிலாம் என்கிட்ட பேசிட்டு இருக்காதா? இன்னைக்கு நீ உயிரோட இருக்க காரணமே கடவுள் தான் தெரியுமா? சும்மா அவங்க அத்தனை பேர் இருந்துட்டாங்க எத்தனை பேர் இருந்துட்டாங்கன்ற அவங்க இருந்துட்டாங்கன்னா ஒண்ணு அவங்க நேரமா இருக்கும் இல்ல அவங்க செஞ்ச பாவமா இருக்கும். சரி சாரி தல, சாரி தல. The next day. தல, நேத்து நான் கடவுளை பார்த்தேன் தல. என்னடா சொல்ற டேய், லூஸ் மாதிரி ஓலைன்னு இருக்க டேய்.